வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு குக்கி ரெசிபி. ஆக்சுவலி நான் இந்த குக்கி பண்ணுறதுக்காண்டியே வரலைங்க. ஆனால் இட் டர்ன்ட் அவுட் டு பி அ நைஸ் குக்கீஸ். அதுதான் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் கொஞ்சம் ப்ரௌன் பட்டர் எடுத்துக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட டார்க் சாக்கோ சிப்ஸ். இதோட டிஸ்கிரிப்ஷனில் நான் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணியிருக்கேன்னு டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் நான் என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்றதை தான் இதில் சொல்ல போகிறேன். நல்லா மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைம் தான் மிஸ்டேக்கே பண்ணியிருக்கேங்க. ஆனால் அது எனக்கு தெரியவே இல்லை. எப்பயும் போல் ப்ரௌன் சுகர், ஒயிட் சுகர், அப்புறம் கொக்கோ பவுடர், இந்த மெல்ட் பண்ண பட்டர் எல்லாமே ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு சரி இது நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி விஸ்க் பண்ண ஆரம்பிக்கும் போல தான் தெரிஞ்சிச்சு என்னடா அது ஒரு மாதிரி இருக்குது நம்ம பேட்டர் அப்படின்னு சொல்லி நான் அப்போ தாங்க உணர்றேன். என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. அப்படியே வச்சுட்டு 2 நிமிஷம் வச்சுட்டு இருந்தேன். சரி இதுலேயும் நம்ம பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு தான் இதுலேருந்து ஆரம்பித்தேன். நான் இதுக்கு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் அதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா விஸ்க் பண்ணிக்கலாம். என்ன தான் பண்ணாலும் கடைசியில் நம்ம பண்ணுறது தான் டிஷ்ஷுன்ற மாதிரி. இது நான் எப்படி பண்ணேன், எப்படி மாறிச்சு? இப்போது மைதா மாவு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஸ்டார்ச், இந்தளவுக்கு கார்ன்ஸ்டார்ச் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு நம்ம பேக்கிங் சோடா அதை எடுத்துக்கலாம். இது கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். பார்த்தீங்களா எப்படி கட் அண்ட் ஃபோல்ட் பண்ணுறேன்ட்டுன்னு. இது வந்து ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லியான ஒரு பேக்கிங் ரெசிபி. ஓகே, நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மைதா மாவு வந்து தெரியாத அளவுக்கு. இப்போ பார்த்தீங்களா இது இந்த மாதிரி இருக்குது. நான் அப்போ தான் உணர்றேன் நம்ம இதுக்கு இப்படி இருக்கக்கூடாதே அப்படின்ட்டுனேன். அதனால நான் என்ன பண்ணேன்னா இன்னும் கொஞ்சோண்டு மாவு சேர்த்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணிட்டேங்க. பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சோண்டு போல் அட்லீஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நான் சேர்த்துட்டு திரும்பவும் கட் அண்ட் ஃபோல்ட் மாதிரி பண்ணலான்னு பண்ணேங்க. ஆனால் எனக்கு அதுலேயுமே இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. சரி என்னவா வரப்போகுதுன்னே தெரியல. அதனால் வில் ஜஸ்ட் டூ இட் அப்படின்ற மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குதோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் போல் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கூப் அளவுக்கு நான் கொஞ்சம் ஸ்பேஸில் நான் வந்து டோவை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பேக் பண்ணும் போல் நம்மளுக்கு கரெக்டான ஷேப் நம்மளுக்கு கிடைக்கும். அவனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் என்ன பண்ணுறது, சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சுங்க. நானும் ரொம்ப வெயிட் பண்ணி ஊற்று பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. கொஞ்சமாக மாறுது. எடுத்து பார்த்தா சும்மா அட்டகாசமாக இருந்துச்சுங்க. செம்ம ஃபஜ்ஜியாக, மேலே கிறிஸ்பியாக, ஐயோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.